பெரிய ஒரு அட்வென்ச்சர் பார்க். அங்கே பாருங்களேன், கிளாஸ் பிரிட்ஜ் இருக்குது, பஞ்சி ஜம்பிங் இருக்குது. நம்ம ஜீப் இங்கே பார்க் பண்ணியிருக்கோம். இங்கே நிறுத்திட்டு இதை பார்க்க வந்திருக்கோம். இங்கே பாருங்களேன் எவ்வளோ அழகாக இருக்குன்னு. ஃபுல்லாகவே தேயிலை தோட்டம். நல்ல மழை பெய்யுது. ஈவினிங் டைமில் இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வெளியே போக போகிறோம். வீடோட ஃப்ரண்டேஜ் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக கார்டன் எல்லாம் இருக்குது. இங்கே சீட்டிங் ஸ்பேஸ் எல்லாம் வச்சுருக்கு. ஸோ நம்ம போகலாம். கைஸ் இங்கே அட்வென்ச்சர் பார்க்கெல்லாம் இருக்குது. ஆக்சுவலி ரீசனாக நாங்கள் பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு அட்வென்ச்சர் பார்க்குக்கு போனோம். இதோ நம்ம ரைட் சைடில் வருங்க. இந்த பார்க்குக்கு தான் நம்ம வந்து லாஸ்ட் வீக் இல்லை அதுக்கு முந்தின வீக் போனோம்னு நினைக்கிறேன். இது பார்த்தீங்கன்னா ஒரு குட்டி டவுனு. இதுதான் எந்த டவுனு? ஆக்சுவலி இது இஸ் வைத்திரி. எஸ், இதுதான் வைத்திரி டவுன். இங்கே பார்த்தீங்கன்னா மோஸ்ட் ஆஃப் த டைம் ஃபுல்லாக மழை தான் இருக்கும். அதாவது மழை டைமில் மழை இருக்கும், மற்ற டைம்லேயும் மழை இருக்கும். அந்த மாதிரி ஒரு டவுன். இப்போ நம்ம வந்து மெயின் ரோட்ல இருந்து ஒரு சின்ன ரோடு வழியாக உள்ளே வந்திருக்கோம். பார்த்தீங்கன்னா நம்ம சைடில் ரிவர் போய்கிட்டு இருக்கு. நம்மளோட லெஃப்ட் சைடில் ரிவர் இருக்கு. ஷோ யூ நவ். இப்போ வருது. எஸ், இதோ இங்கே பாருங்க பாலம். இதுதான் இந்த ரிவர். ஐயோ நல்லா தண்ணி இருக்கு. இந்த தேயிலை தோட்டம் நிறைய இருக்குது. இங்கே எக்கச்சக்கமா தேயிலை தோட்டம் இங்கே மெயினாக நமக்கு தெரியும். எல்லாம் மலை மேலேயும் இந்த தேயிலை தோட்டம் தான் அவ்வளோ இருக்கும். அண்ட் ஆல்சோ அதுக்கு நடுவில் அங்கங்கே இந்த டூரிஸ்டோட ஹட் இருக்கும்ல, அந்த மாதிரி ரிசோர்ட்டு, ஹட்டு, ஹோம் ஸ்டே, இந்த மாதிரி எல்லாமே இருக்குது. வயநாடு மோஸ்ட்டாக பார்த்தீங்கன்னா இங்கே டூரிஸ்ட் பீப்புள் வருவாங்க பிகாஸ் ஆஃப் த கிளைமேட். அண்ட் இந்த வைப்பில் அப்படியே இருந்து ரிலாக்ஸாக நேச்சர் கூட விளையாடுறதுக்கு, என்ஜாய் பண்ணுறதுக்கு, மைண்ட் பீஸ்ஃபுல் ஆகுறதுக்கெல்லாம். ஸோ அங்கே பாருங்க, அதுக்கு மேலெல்லாம் ஃபுல்லாக ரிசோர்ட்டு. ஜீப்பில் இருந்து உங்ககிட்ட பேசிகிட்டு இருக்கேன். ஆக்சுவலி உங்களுக்கு கேட்குதா இல்லையான்னு எனக்கு കുറച്ചുകൂടി போயிட்டு நமக்கு നിർത്താം. ஜீப்பு வ்ளாக் அங்கே பாருங்க, அதுக்கு மேலே ரிசோர்ட். எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்களே. கிளியரான ரோடு, ஃபுல்லாக தேயிலை தோட்டம், அதுக்கு நடுவில் நம்ம போய்கிட்டு இருக்கோம். It's amazing. It's looking too good. It's raining. Guys, அப்படி இப்போ நம்ம பார்த்தீங்கன்னா நம்ம ஜீப் இங்கே பார்க் பண்ணியிருக்கோம். இங்கே நிறுத்திட்டு இதை பார்க்க வந்திருக்கோம். வாவ், எல்லாம் அழகாக இருக்குது பாருங்களே. நல்லா மழை பெய்யுது இங்கே. ஸோ கேமராவில் தண்ணி விழுந்துருச்சு. இங்கே பாருங்களேன் எவ்வளோ அழகாக இருக்குன்னு. நல்ல சத்தம் கேட்குது. என்ன சத்தம் தெரியுமா? இந்த மவுண்டெயின் மேலே நம்ம நிற்கும்போது காற்றடிச்சாலோ மழை பெய்யும் போதெல்லாம் ஒரு சவுண்டு வரும்ல, ஒரு மாதிரி என்ன சொல்கிறது, காதில் ஊதுற மாதிரி, அந்த மாதிரி நல்ல சத்தம் கேட்குது. அப்புறம் இந்த ரிவர் போகுது கீழே,
அப்புறம் அந்த தண்ணியோட சத்தம் கேட்குது. எனிவேஸ் ரொம்ப நல்லா இருக்குங்க. இதுதான் தேயிலை செடி. இது வந்து தெரியாதவங்களுக்கு காமிச்சு தரேன். இங்கே பாருங்க, இதில் இந்த க்ரீன் கலர் இருக்குல்ல, இதை தான் பறிப்பாங்கன்னு நினைக்கிறேன். ஐ மீன் இந்த லைட் க்ரீனு ஃபுல்லாகவே தேயிலை தோட்டம். നമ്മളിപ്പോഴേ വയനാട്ടിലൊരു ഹിഡൻ സ്പോട്ടിലാണ്. ഇതിൻ്റെ പേര് ഞാൻ വെളിപ്പെടുത്തില്ല, കാരണം ഇവിടെ അങ്ങനെ ടൂറിസ്റ്റുകളൊന്നും ഇങ്ങനെ അലൗഡ് അല്ല. ഇതുണ്ടോ, അത് ഫെൻസിങ് ഇട്ടിരിക്കണേ, അനിമൽസ് വരാതിരിക്കാൻ. ഇതിൻ്റെ ഉള്ളിലൊരു പ്രോപ്പർട്ടി ഉണ്ട്, അത് കണ്ടോ പ്രോപ്പർട്ടി, ഉള്ളിലൊരു പ്രോപ്പർട്ടി ഉണ്ടോ, വണ്ടികളൊക്കെ വരും കണ്ടോ. അച്ചിരിക്കത്തിലേ പോയാൽ മതി. ഇങ്ങനെ വണ്ടി ഇവിടെ നിർത്തിയിരിക്കണേ. ഇവിടെ കുറേ റിസോർട്ടും കാര്യങ്ങളൊക്കെ ഉണ്ട്. വൈത്തിരി മിസ്റ്റൊക്കെ ഇവിടെ ഉണ്ട് കണ്ടോ. പിന്നെ ഇങ്ങനെ പോയാൽ അവിടെ കുറേ ഹോം സ്റ്റേസ് ഉണ്ട്, ഇവിടെ കുറേ ഹോം സ്റ്റേസ് ഉണ്ട്, ഇപ്പോഴത്തെ ഭാഗത്തുണ്ട്. ഇവിടെ കുറച്ച് അനിമൽസിൻ്റെ ഏരിയയാണ്. എലിഫൻറ്റ് ക്രോസിംഗ് സോണൊക്കെ ഉണ്ട് ഉണ്ടോ. ഞാൻ ഇപ്പോൾ പാർട്ട് ടൈം വ്ളോഗറാണ്. ഞാൻ മെയിൻ വ്ളോഗർ വണ്ടീൻ്റെ ഉള്ളിൽ ഇരിക്കുന്നുണ്ട്. പുറത്തേക്ക് ഇറങ്ങാൻ വേണ്ടിയിട്ട് മഴയാണ്. ഒന്നാമത് നല്ല മഴയാണ്, കുറച്ച് ദിവസമായിട്ട് നല്ല മഴയാണ്. റെഡ് അലേർട്ടിൻ്റെ ഷോക്ക് ഉണ്ട് ഇവിടെ. இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ரோடு. ஸோ இப்போ நம்ம வந்து போக முடியாது, ரோடு முடிஞ்சு. இங்கே பாருங்க, இந்த ரோடு முடிஞ்சு. இப்போ நம்ம வந்து இங்கேருந்து திருப்பி போக போகிறோம். கம் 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 கம். ஆக்சுவலி மலையாளம் எனக்கு வாசிக்க தெரியும், ஆனால் அவ்வளோ தெரியாது அந்த மாதிரி. அதாவது டைம் எடுத்து வாசிப்பேன். இது நம்ம வந்த வழி, இங்கே திரும்பி போகிறோம். சின்ன பிரிட்ஜ் இங்கே பாருங்க, தண்ணி. நான் ஏன் தெரியுமா உள்ளே உட்காந்து பேசுகிறேன், ரொம்ப மழை கைஸ். வெளியே ஒரு டைம் இறங்கிட்டல, நல்லா நனைஞ்சிட்டேன், அதனால தான் உள்ளே உட்காந்துட்டு இருக்கேன். அழகான ஊர், அவ்வளோ அழகாக இருக்கு எல்லா இடம். அதே நம்ம சிட்டியெல்லாம் இருந்துச்சுன்னா எல்லா இடத்துலையும் கஜன்னு வீடு, பில்டிங்கு, இண்டஸ்ட்ரீஸு எல்லாம் வந்துருக்கும். இங்கேயும் இருக்கு, இல்லைன்னு சொல்லலை, ஆனால் ஒரு சில இடம் இப்போவுமே இந்த மாதிரி தான் இருக்குது. ஓ மை காட், இங்கே அது ஒரு பெரிய பிரச்சனை இல்லை. இங்கே இருக்கிற மண்ணெல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப லூஸாக இருக்குன்னு நினைக்கிறேன். எப்போவுமே அங்கே இங்கே எல்லாம் மண் சரிவு ஏற்படும். அது கொஞ்சம் ஒரு பயமான ஒரு விஷயம். இங்கே ஒரு டீ ஸ்டால் இருக்கு. நோ, இதெல்லாம் பார்த்தீங்கன்னா மேலே மலையிலேருந்து வர தண்ணி, மேலேருந்து வருது. அதோ வேற ஒரு ஜீப் கைஸ். இங்கே பாருங்களே, ஒரு டீ ஃபேக்ட்ரி. எவ்வளோ நல்லா இருக்குல்ல. அதுக்கு நடுவில் அதுக்கு ரிசோர்ட் அல்ல. ஸோ இப்போ நம்ம வந்து இங்கே கிளம்பி நெக்ஸ்ட் டெஸ்டினேஷன் போக போகிறோம். அங்கே வரைக்கும் மேலேயும் ரிசோர்ட்டு, எவ்ரிவேர் ரிசோர்ட். கைஸ் இங்கே பார்த்தீங்கன்னா பெரிய ஒரு அட்வென்ச்சர் பார்க்கு. அங்கே பாருங்களேன், கிளாஸ் பிரிட்ஜ் இருக்குது, பஞ்சி ஜம்பிங் இருக்குது, எல்லாமே இருக்குது. ஆக்சுவலி இது நம்ம கிட்ட தான் இருக்குது, ஆனால் நாம் இதுவரை வந்ததில்லை.